ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல் மாம் ஆஃப் கவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோல்டு. பொதுவாக எல்லாருக்குமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நார்மலாக ரொம்ப காமனாக வர ஒரு விஷயந்தான். பட் அது வந்தாவே எல்லாருக்குமே ரொம்ப தொல்லையாக இருக்கும். என் பேபிக்கும் அதே மாதிரி காமன் கோல்டு அடிக்கடிக்கு வரும். ஆனால் நான் இது வரைக்குமே அவனுக்கு எந்த ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸோ இல்லை கோல்டுக்கான எந்த ஒரு சிரப்புமே கொடுத்ததில்லை. ஃபீவர் வந்தால் மட்டும் வெறும் நார்மல் பேராசிட்டமால் தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம கோல்டை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சில விஷயத்தை பார்க்கலாம். கோல்டு வந்து எதனால் வருதுன்னா மோஸ்ட்டாக வந்து காமன் வைரஸ்னால தான் வருது. ஸோ இதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து கொடுக்கணுன்னு அவசியமே கிடையாது. நார்மல் காமன் கோல்டு அண்ட் ஃப்ளூ எல்லாமே வந்து காமனான ஒரு வைரஸ்னால ஃபார்ம் ஆகுது. நீங்கள் என்ன தான் ஆன்டிபயோட்டிக்ஸ்ன்னு இல்லை, எந்த சிரப் கொடுக்காட்டாலும் 1 வீக் இல்லை 10 days கண்டிப்பாக வந்து கோல்டு இருக்கும். நீங்கள் அது சிரப் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி. பட் நம்ம வீட்டில் என்னென்னா ஹோம் ரெமெடிஸ் பண்ணலாம், அந்த கோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் எப்படி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த கோல்டோட நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன, ஃபீவர். கோல்டு அதிகமாட்டால் நார்மலாக பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகாமல் அந்த கோல்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்காகவும் அந்த கோல்டை சரியாகிறதுக்காகவும் என்னென்ன ஹோம் ரெமெடிஸ் நான் என்னோடய பேபிக்கு என்னெல்லாம் கோல்டாக இருக்கிறப்ப என்னெல்லாம் கொடுக்குறேன்றதை இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பொங்கல் அண்ட் மிக்ஸ்டு வெஜிடபிள் டால். மோஸ்ட்லி கோல்டாக இருக்கிற டைமில் பேபிஸ் எதுவும் சரியாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செமி சாலிட் பொங்கல் இல்லை ஓட்ஸ் பொங்கல் இல்லை கொஞ்சம் கஞ்சி மாதிரி அந்த மாதிரி கொடுத்திங்கன்னா சாப்பிடுவாங்க. ஸோ பொங்கலில் வந்து மிளகு, சீரகம், இஞ்சி இது எல்லாமே கோல்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். மோஸ்ட்லி வந்து எந்த வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் வந்து கோல்டை காஸ் பண்ண பொங்கல் ஓட்ஸ் மட்டும் இல்லாமல் சிறுதானியம், மில்லட்ஸு, சாமை, திணை அந்த மாதிரி யூஸ் பண்ணியும் நான் பொங்கல் செஞ்சு கொடுப்பேன். மெயினாக என்னென்னா அந்த சீரகம், மிளகு, பூண்டு, மஞ்சள் இந்த மாதிரி ஆட் பண்ணி செமி சாலிடாக கொடுத்திங்கன்னா பேபிஸ் வந்து கோல்டு டைமில் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் அவங்களோட கோல்டுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு சில பேபிஸ் எப்படி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இட்ஸ் ஓகே, பரவாயில்ல, அவங்களுக்கு எதையும் ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்காதீங்க. அண்ட் மோஸ்ட் காமனாக அவனுக்கு கோல்டு வந்துடுச்சுன்னா நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறது ஓமம் வாட்டர் தான். ஓமம் வாட்டர்னால் அஜ்வான் இல்லை நம்ம தமிழில் ஓமம் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்க நார்மலாக குடிக்கிற தண்ணியில் அதை மைல்டாக போட்டு நல்லா பாயில் பண்ணி அதை ஆற வச்சு நீங்கள் கப்பில் தண்ணி கொடுத்தீங்களா இல்லை பாட்டிலில் கொடுக்குறீங்களோ எது கொடுக்குறீங்களோ அந்த ஹோல் டே நார்மல் வாட்டருக்கு பதிலாக அந்த ஓமம் தண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க கோல்டுக்கு நல்லாவும் இருக்கும். அது இம்யூன் பூஸ்ட் பண்ணும். அது இல்லாமல் கோல்டை வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு காமன் மித் என்னென்னா பேபிஸ்க்கு ஃப்ரூட்ஸ் கொடுத்தா கோல்டாகிடும் இல்லை கோல்டாக இருக்க டைமில் ஃப்ரூட்ஸ் கொடுத்தா இன்னும் அதிகமாகிடும். அப்படி கிடையாது. நான் இவனுக்கு எப்போ கோல்டு இருக்கோ அப்போது கண்டிப்பாக நான் ஃப்ரூட்ஸ் கொடுப்பேன். மெயினாக வந்து விட்டமின் சி அந்த ரிச்சாக இருக்கிற ஃப்ரூட்ஸ் தான் கொடுப்பேன். ஏன்னா விட்டமின் சி ரிச்சாக இருக்கலாம், அது ரொம்பவே ஆன்டி ஆக்சிடென்ட், அந்த இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். அது இல்லாமல் கோல்டு ஹீல் ஆகவும் ஹெல்ப் பண்ணும். ஸோ விட்டமின் சி ஃப்ரூட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச், கிவி, பைனாப்பிள், பப்பாயா, பெரிஸ். வெஜிடபிள்ஸில் பொட்டேட்டோஸ், டொமேட்டோஸ் அண்ட் ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர், கொடமிளகாய், ஸ்பினச் இது எல்லாமே வந்து விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸ். நெக்ஸ்ட்டு என்னென்னா நார்மலாகவே வந்து கோல்டு இருந்ததுன்னா டர்மரிக் பெப்பர் மில்க் கொடுக்க சொல்லுவாங்க. இது நீங்கள் 1 year ப்ளஸ் பேபிஸ்க்கு மட்டும்தான். கவு மில்க் ஆல்ரெடி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இது நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். மில்க் வந்து யூஸ்வலாக நம்ம பேபிஸ்க்கு வந்து ரொம்ப திக் மில்க் தான் கொடுப்போம். பட் கோல்டு இருக்கிற டைமில் நீங்கள் கொஞ்சம் ஹாஃப் வாட்டர் ஆஃப் மில்க் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. பட் அதுவுமே எந்த ஸ்டடீஸும் சொன்னது கிடையாது. பட் ஸ்டில் மில்கில் வந்து கொஞ்சோண்டு ஜிஞ்சர், அதுக்கப்புறம் பெப்பர், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணி நல்லா பாயில் பண்ணுங்கள். அது கூட நான் என்னென்னா ப்ரௌன் சுகரும் அண்ட் நட்ஸ் பவுடரும் ஆட் பண்ணியிருக்கேன். நட்ஸ் பவுடரை வந்து இம்யூன் பவர் ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணும். அது இல்லாமல் ப்ரோட்டீன் ரிச். ஒருவேளை உங்கள் பேபி சாப்பிடல அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த மாதிரி மில்க் கொஞ்சம் வார்ம் மில்க் கொடுத்திங்கன்னா அவங்க த்ரோட்டுக்கும் எதமாக இருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு எனர்ஜியும் கிடைக்கும். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு நான் பிளெயின் ரைஸ் அண்ட் ஆனியன் போட்டு ஆம்லேட் போட்டு பெப்பர் போட்டு கொடுத்துருக்கேன். அண்ட் பீன்ஸ் சாம்பார். யூஸ்வலாக வந்து ஆனியன் வந்து கோல்டு காஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையாது. ஆனியனில் ரொம்ப ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் கோல்டாக இருக்கிற டைமில் ஆனியன்ஸ் அதிகமாகவே கூட சேர்த்துக்கலாம். பிட்வீன் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவனுக்கு குடிக்கிறதுக்கு நான் அந்த ஓமம் வாட்டர் தான் கொடுக்குறேன். கோல்டு வந்து கண்டிப்பாக ஒரு 1 week வரைக்கும் அவனுக்கு ஃபுல்லாக க்யூர் வரைக்கும் நான் சேம் இந்த வாட்டரை தான் அவனுக்கு கொடுப்பேன். அண்ட் அவன் லஞ்சுக்கு வந்து ரைஸ் எதுவுமே எடுத்துக்கல, ஜஸ்ட்டு ஆம்லேட் மட்டும்தான் சாப்பிட்டான். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து அகெயின் விட்டமின் சி ரிச் ஃப்ரூட்ஸ் தான் கொடுத்துருக்கேன். கிவி கொடுத்துருக்கேன். அது கூட வந்து ஸ்நாக்ஸுக்கு ஆயிலில் ஃப்ரை பண்ணி மிக்சர் மாதிரி அதில் கொஞ்சம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். நார்மலாக இந்த ஸ்பைசஸ் ஏன் கோல்டாக இருக்கிற டைமில் நிறைய கொடுக்குறோன்னா ஒரு வேளை நோஸ் பிளாக்காக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி அதிகமான ஸ்பைசஸ்
ஆட் பண்ணி கொடுக்கறதுனால அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பன் ஆகும். அண்டு த்ரோட்டுக்கும் கொஞ்சம் இதமாக ஃபீல் பண்ணுவாங்க. நைட்டு டின்னருக்கு இட்லி அண்டு சிக்கன் கொடுத்துருக்கேன். சிக்கன் எதனால் நான் கொடுத்துருக்கேன்னா, சிக்கன் வந்து அதோட ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ்னால கோல்டோட சிம்டம்ஸை ரெடியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நேசல் பேசேஜ் பிளாக்கேஜையும் கிளியர் பண்ணும். ஸோ கோல்டு டைமில் சிக்கன் கொடுத்தா அவங்க இன்னும் கொஞ்சம் ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து ஃபுட்ஸில் தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருப்பேன் கோல்டு டைமில். ஸோ நீங்கள் வந்து கோல்டு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு சில பேபிஸ்க்கு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு சில பேபிஸ் கோல்டு வந்தாவே வந்து ப்ரீத் பண்ண ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி பேபிஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணியும் ஸ்டில் உங்கள் பேபிஸ்க்கு வந்து சிம்டம்ஸ் குறையில இல்லை சிம்டம்ஸ் அதிகமாகிற மாதிரி ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். நான் இது ஜஸ்ட் 1 day ரெசிபி தான் நான் உங்களுக்கு ஃபாலோ பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தூதுவளை வடை அப்படின்னு சொல்லுவாங்க. தூதுவளை எத்தனை பேருக்கு தெரியாதுன்னு தெரியாது. அது வந்து நீங்கள் அந்த தூதுவளையை வச்சு அது ஒரு வகையான கீரை தான். நீங்கள் அதை வடை மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம், இல்லை தோசை இட்லி எதில் வேணாலும் மிக்ஸ் பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். அந்த தூதுவளையை பார்க்காதவங்களுக்கு நான் அதை காட்டியிருக்கேன். இது என்ன பெனிஃபிட்னா, நேசல் பேசேஜில் இருக்க எந்த ஒரு இன்ஃபெக்ஷனோ இல்லை கன்ஜெஷன் எதுவாக இருந்தாலுமே இது ரொம்பவே கிளியர் பண்ணும். ஃபீவர் கூட சரி பண்ணும். இந்த லீவ்ஸ் பிளான்ட் ஃபுல்லாமே வந்து முள்ளாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து லீவ்ஸ் மட்டும் கட் பண்ணி கிரைண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த முள் குட்டுமான்னு கேட்டிங்க அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கிரைண்ட் பண்ணாவே அதிலே எல்லாமே கிரைண்ட் ஆகிடும். இந்த மாதிரி தான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மசாஜ் ஆயிலும் அண்டு கஷாயமும் இருக்குது. அதோட ரெசிபி நான் வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இது சொன்னது எல்லாமே 1 year ப்ளஸ் பேபிஸ்க்கு தான் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். 1 year கீழே இருக்கிற பேபி இல்லை நியூ பார்ன் பேபி 6 month ப்ளஸ் பேபிஸ்க்கு எல்லாருக்குமே என்னோடய ஹோம் ரெமெடிஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Kavan is a good boy.